everyone, welcome to Zia-Tinysteps. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வேக்யூம் கிளீனர் பாத்தீங்க அப்படினா வெட் அண்ட் ட்ரை ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வெயிட் எப்படி இருக்கும் அப்படினா நியர்லி 6 kg கிட்ட இருக்குது. ஸோ நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ப்ராடக்ட். அண்ட் தென் இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் இதில் கொடுத்துருக்கு 5,1995. ஆனால் நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா 3,999க்கு தான் வாங்கினோம். ஸோ இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ், கைடன்ஸ், அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் இது இன்சர்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளோர் ப்ரஷ், அதுக்கப்புறம் ஒரு அப்சார்பிங் ப்ரஷ் சொல்லிட்டு ஒரு 2 ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டியூப்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஓஸில் அட்டாச் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த பாக்ஸை நம்ம எடுத்துடலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வேக்யூம் கிளீனர் ப்ரெஸ்டீஜ் ப்ராடக்ட். இதோட வெயிட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 6 kg கிட்ட. ஸோ நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ப்ராடக்ட் தான், நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். ஸோ 2 பக்கமும் ஈஸியாக ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு லாக்கிங் லிவர் கொடுத்துருக்காங்க. அது உள்ள பார்த்திங்கன்னா ஒரு ட்வின் ப்ரஷ், அதுக்கப்புறம் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது டஸ்ட்பின். கலெக்ட் பண்ணுற எல்லா டஸ்ட்டும் இந்த டஸ்ட்பினில் தான் சேரும். அதுக்கு இந்த ஃபில்ட்ரு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது ட்ரை கிளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த ஃபில்ட்ரு வெட் கிளீனிங்க்கு யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ நம்ம ஓல்ஸ் மாட்டிடலாம். இந்த டஸ்ட்பின் பார்த்தோம் அப்படின்னா 10 liters கெப்பாசிட்டி உடையது. ஸோ நம்ம எவ்வளோ நாளும் இதோட டஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கிடலாம். இதை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஈஸியான ஒரு வேலை தான். இப்போது நம்ம வீல்ஸ் மாட்டிடலாம். இந்த வீல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது 360 டிகிரிக்கு ரொட்டேட் ஆகும். ஸோ நம்ம எந்த டைரக்ஷனில் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த டைரக்ஷனில் இது மூவ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இதை லாக் பண்ணிடலாம். இந்த ஃபில்ட்ரு இது ஹெபா ஃபில்டர். நல்ல ஒரு க்ளீன் பண்ணி அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸை கலெக்ட் பண்ணும். இப்போது அந்த எக்ஸ்டென்ஷன் அந்த ஓஸ் இருக்கு இல்லையா, அதோட அந்த ஸ்ட்ரைட் டியூப் அதையும் மாட்டிட்டு, எனக்கு லென்த்து தேவை. ஸோ இந்த டியூப்பை நான் மாட்டிட்டு அதோட இந்த அப்சார்பிங் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதையும் அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ பவர் கார்டு மாட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ எப்படி க்ளீன் பண்ண ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். க்ளீன் ஆகும்போது இந்த மாதிரி தான் சவுண்ட்ஸ் கொடுக்கும். இது என்ன அப்படின்னா ட்வின் ப்ரஷ். இது நம்ம எப்படினாலும் ரொட்டேட் பண்ணிக்கிடலாம். ஸோ இது அந்த டோர் பக்கம் அந்த டஸ்ட், அதுக்கப்புறம் விண்டோ டஸ்ட், அதுக்கப்புறம் இந்த வால்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எட்ஜஸில் உள்ள அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Zia-Tinysteps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.